கர்நாடக அணைகளிலிருந்து வெளியேற்றப்பட்டு வரும் உபரிநீர் காரணமாக ஒகனேக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து 20,000 கனஅடியாக அதிகரித்து வருகிறது. கர்நாடக மாநிலத்தில் பல்வேறு பகுதிகளில் கடந்த 2 வாரமாக விட்டுவிட்டு கனமழை பெய்து வருகிறது. இதனால் கர்நாடக மாநிலம் கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகள் முழு கொள்ளளவை எட்டும் தருவாயில் உள்ளன. 2 நாட்களுக்கு முன்பு 2 அணைகளிலிருந்தும் வினாடிக்கு 23,511 கன அடி உபரி நீர் வெளியேற்றப்பட்டன. இது 2 நாட்களுக்குள் தமிழகத்திற்கு வரும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நேற்று முதலே அதிகரிக்க தொடங்கிவிட்டது. தமிழக எல்லையான பிலிகுண்டுலுவில் நேற்று வினாடிக்கு 8,000 கன அடியாக அதிகரித்த நீர்வரத்து தற்போது 20,000 கன அடியாக உயர்ந்துள்ளது. கர்நாடக அணைகளுக்கு வரும் நீர்வரத்து அதிகம் உள்ளதால் நேற்று இரவு வினாடிக்கு 73,000 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டது. இது நாளை காலை தமிழகத்திற்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒகனேக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரிப்பால் பிரதான அருவி, மெயின் அருவி, சினிபால்ஸ் உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. எனவே சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் ஆற்றில் இறங்கி குளிக்கவோ, ஆற்றை கடக்கவோ, படகு சவாரி செய்யவோ, ஆற்றின் குறுக்கே கால்நடைகளை அழைத்து செல்லவோ மறு உத்தரவு பிறப்பிக்கப்படும் வரை தடை விதிக்கப்படுவதாக மாவட்ட ஆட்சியர் சாந்தி அறிவித்துள்ளார்.